हाय फ्रेंड्स वेलकम टू डैन तमिल नम चल वीडियो पाती क्लाक टवर ऑब्जेक्ट फाइल नया कहें पता प्रिस्मा फाइल पटर सो ना वो पता ब्लेंडर वो ऑब्जेक्ट फाइल कहें क्लाक टवर मॉडल सो पाती नाम वो रेडी पड़ी पटर सो मरकाम फुला पारें वीडियो सो अगर फाइल वह पता डिस्क्रिप्शन को स्ट्रक्चर को पारें स्ट्रक्चर पाती क्लाक टवर वो यूस स्ट्रक्चर वरलना वो स्ट्रक्चर आड पड़ी स्ट्रक्चर वो कुछ स्ट्रक्चर वो ब्लेंड फाइल को ब्लेंड फाइल वो डाउनलोड पड़ी ऑब्जेक्ट फाइल ऑब्जेक्ट फाइल डाउनलोड पड़ी अल पाती स्ट्रक्चर वो ओन ऑब्जेक्ट फाइल सो स्ट्रक्चर वो डाउनलोड पड़े अदक पाती स्ट्रक्चर वो आड पड़ी सो अगर पारें पाती ब्लेंड फाइल सो अब पाती डबल क्लिक पड़ी ओपन कुत्तना अल चूस आपन कूस साफ्टवेर ब्लेंडर को ओपन पड़ी इलेना पाती ब्लेंडर स्ट्रेटा पे वो ओपन पड़ी इत वह पता पाती किणर वो आड पड़े क्लाक टवर पाती रोम मोटाटी सो किणर वो आड पड़े टवर् पता किणर वो आड पड़े पुलसा वह पता किणर आड पड़े सो अदान स्ट्रक्चर फील पता किणर वो स्ट्रक्चर लेना सो पता स्ट्रक्चर वो आड पड़ी किणत स्ट्रक्चर लेना ब्लेंड फाइल अभी डाउनलोड पड़ी अल स्ट्रक्चर फुला वो ऑब्जेक्ट फाइल सो अ डाउनलोड पड़ी अल पता स्ट्रक्चर वह उन्होंने पिंक कलर वो सो इत वह पाती नम्बर इन सैड वो पता फर्नीचर्स पाती सोफा अब वाच अंतमी फोटो अंतमी पाती अदकान इत वो पाती फर्नीचर क्लिक पड़ी अभी पाती अंत फर्नीचर पेर पटर सोफान पटर अंतमी अंत एना पाती फर्स्ट ए सोफावान स्ट्रक्चर इत वह पता ए सोफा वो आड पड़े इत वह पता वाच मट पड़े ए वाच आड पड़े अदक पाती बी सोफा अब की मैट अंतमी अब पता बीन पटा वो क्लिक पड़ी स्ट्रक्चर आडर अंत फर्नीचर वह पाती बी पटा सो अक्चर वो कुछ अब करेक्टा वंर बेट को सोफा बेट अदक पा सी सो अ सी बेट वह पाती मेल को वीट के मेल कुछ बेट सोफा अब पाती एयर कूलर इत वो सी सीन अंत फर्नीचर वह पाती सीन स्ट्रक्चर वो आड पड़ी अंत फर्नीचर स्ट्रक्चर वो इतनी वंर इतनी पाती सी स्ट्रक्चर अदक पाती वाल अंत क्लाक टवर इन सैड वाल स्ट्रक्चर को इत वह पाती मेल ओड मेल अट्ट ओड अदक पाती क्लाक टवर टवर स्ट्रक्चर अदक मरान स्ट्रक्चर को तेनमें फुला वचर सो अद पाती इन सैड स्ट्रक्चर वीट को हवस इन सैड स्ट्रक्चर इतनी पाती अवट स्ट्रक्चर इत वह पाती मैप ट्रेनिंग मैपा को अदा पाती ना वो ट्रेनिंग मैप अंत पाती क्लाक टवर वो पेस पड़ी को अब सु मर वोटा सो पाकल सो वो इप्ली फर्स्ट वह पाती ब्लेंडर वो डाउनलोड पड़ी ब्लेंडर फाइल वो डाउनलोड पड़ी सो ब्लेंडर की लिंक तरह डाउनलोड पड़ी ब्लेंडर सॉफ्टवेयर सो पता डेस्कटॉप नहीं सेव पड़ी वो अंतमी फाइल काटो नहीं ब्लेंडर को फाइल को ओपन को मेल फाइल क्लिक पड़ी ओपन को डेस्कटॉप नहीं सेव पड़ी अंत लोकेशन पे नहीं डाउनलोड पड़ ब्लेंडर फाइल वो कुछ मेरी फाइल वं इत वह पाती ना वो लाइट सेट पड़े वो पाती सेट पड़े लाइट सेट पड़ी सूमा सरी हेंग लैपटॉप तांगल ऐसा लैपटॉप सूमे अंग स्लोवर सो अट पाती तांगल पाती ना वो लाइट इलाम पाती वीडियो वो एटर फर्स्ट वो लाइट सो ஒண்ணுமே பண்ண முடியல நான் வந்து பாத்தீனா கேமரா யூஸ் பண்ணி பாத்தீனா அந்த ட்ரோன்ல போறப்ப வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன் சோ அது வந்து பாத்தீனா ரொம்ப ஸ்டக்காய் வருது ஃபுல்லா பாத்தீனா லேப்டாப் வந்து தாங்கல லேப்டாப் வந்து பாத்தீனா கொஞ்சம் ப்ராசஸர் கம்மியா இருக்கு RAM பாத்தீனா 4GB RAM தான் இருக்கு கிராபிக்ஸ் ரொம்ப கம்மியா கிராபிக்ஸ் கார்டு வந்து பண்ணனும் PC தான் கரெக்டா இருக்கும் அது ஹை கிராபிக்ஸ் கார்டு இருந்தா இருந்துச்சுனா பாத்தீனா நல்லா இருக்கும் சோ இப்போ வந்து பாத்தீனா நம்ம வந்து இது வந்து லைட் ஆட் இருக்கு सो इत पाती ना वो लाइट वो हेंग आटे पाती ना वो रेकार्डे पड़ मुड़े ना वो वीडियो एड़क रेकार्ड पड़ मुड़े सो पाती ना वो लाइट वो डिलीट पड़े
இப்போ டெலிட் வீடியோ எடுக்கிறதுக்கு டெலிட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து நான் வந்து லைட்டாக தான் அந்த பிளண்ட் ஃபைல் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது உங்களுக்கு ஹேங் ஆச்சுன்னா நீங்கள் வந்து அந்த லைட்டை வந்து டெலிட் பண்ணிக்கங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட்டுன்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த லைட் வந்துடும். பாயிண்ட் லைட் வந்து அப்புறம் டெலிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏரியா லைட்டையும் டெலிட் பண்ணிடுங்க. லைட்டுக்காக தான் ரொம்ப ஹேங் ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள், இங்கே வந்து கிணறு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளாக் டவரில் வந்து பார்த்திங்கன்னா கிளாக் டவர்னு பேர் வச்சுட்டு டவரில் வந்து கிளாக் இல்லைன்னா நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து கிளாக் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நாலு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கிளாக் வந்து கடிகாரம் வச்சுருக்கேன் டவரில். ஸோ இது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும், ஸ்டக்காகி ஸ்டக்காகி வர மாதிரி தான் இருக்கும். வீடியோ எடுத்தது அப்படி தான், ரெக்கார்டு பண்ணும்போது அப்படி தான் வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லைட் எல்லாத்தையும் டெலிட் பண்ணுறேங்க. அது சன்னு, இந்த சன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளிச்சம் வந்து அதிகம் பண்ணிக்கலாம். சைடில் வந்து நீங்கள் வந்து அந்த சன்னை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரென்த் வந்து அதிகப்படுத்திங்கன்னா வெளிச்சம் வந்து அதிகமாகும். கலர் வந்து நீங்கள் என்ன கலர் கரெக்டாக இருக்கும் அதை வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் எல்லோ மாதிரி வச்சுருக்கேன். ஸோ எல்லோ மாதிரி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சன்னு சன் லைட்டு, அது வேணும்னா வச்சுங்க, அதெல்லாம் டெலிட் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர் கரெக்டாக வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சுற்றியில் இருக்கிற சுற்றி என்னென்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம் அதை பார்த்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணறு வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். இந்த கிணறு தெரியுது பார்த்திங்களா? ஸோ இங்கே முன்னாடியே பார்த்திங்கன்னா கிணறு தெரியும். இந்த கிணறு தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் புதுசாக. பார்த்துக்கால மட்டையாக வெறும் ப்ளஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளாக் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அந்த சுற்றி ஒரு ஓட்டையாட தான் இருக்கும். நம்ம ரீல் ஃப்ரீ ஃபயரில் பார்த்திங்கன்னா வெறும் ஓட்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாக் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நாலு கிளாக் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கிணத்துக்குள்ளே தண்ணி தெரியுது பார்த்திங்களா? ஸோ கிணத்துக்குள்ள தண்ணி மண்டு ஊற்றிக்கலாம். பக்கத்தில் பக்கெட் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அனிமேஷன் வீடியோ வந்து மேக் பண்ணுறதுக்கு வந்து சூப்பரான ப்ளேஸ்ன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் நல்லாவே பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமில் இதே நான் நேற்று உட்காந்து அவசரமாக ரெடி பண்ணேன். ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய லேப்டாப்பு கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஒயிட் கலர் வீட்டில் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ மற்ற எதுக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணல, அந்த ஒயிட் கலர் வீட்டுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த மேலே வந்து ரெண்டு ரூம் இருக்குது பார்த்திங்களா? ஸோ அந்த ரெண்டு பார்த்திங்கன்னா பெட்ரூமு. ஸோ மேலே வந்து ரெண்டு பெட்டு வச்சுருக்கேன், பெட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுவும் பார்க்கலாம். ஸோ எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ கடல் ஸ்கை எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தால் டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ அப்படியே நம்ம சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை. ஸோ இடையில பாஸ்வேர்டு வந்து அந்த ஃபைலுக்கான பாஸ்வேர்டு வந்து இடையில ஸோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த பாஸ்வேர்டு அந்த நம்பரெல்லாம் ஒட்டுக்க சேர்த்து போட்டிங்கன்னா அதுதான் அந்த ஃபைலுக்கான பாஸ்வேர்டு. ஒரு பத்து நம்பர் வரும், அந்த பத்து நம்பரை ஒட்டுக்கா போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ண மாடலு. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. ஸோ பிடிக்கலைன்னா டிஸ்லைக் போட்டு ஸோ அதுக்கான காரணம் வந்து கமெண்ட் கொடுத்துருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோக்கள் வந்து நம்ம சரி செஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வந்து பாஸ்வேர்டுக்கு தான் டிஸ்லைக் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாஸ்வேர்டு வந்து இப்படி கொடுக்கலீங்கன்னா நீங்கள் யார் வாட்ச் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால தான் வந்து கொடுக்குறேன். தயவுசெய்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும், பத்து டிஜிட் பாஸ்வேர்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மல் இதுக்காக வந்துடலாம். ஏன்னா அது என்னோடய லேப்டாப் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்டக்காகி ஸ்டக்காகி வர மாதிரி தான் இருக்கும் ரெக்கார்ட் பண்ணும்போது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் இதுக்காக வந்துட்டேன். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பெட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா பெட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து மேலே வந்து நார்மலாக அதுக்கால ஒரு கபோர்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஃபயரில் வந்து அதுக்கால ஒரு கபோர்டு இருக்கும். இந்த இந்த உள்ள கதவு இருக்குதுனால அதுக்கு பார்த்தாலும் வந்து கபோர்டு ஒன்று இருக்கும், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கபோர்டுக்கு கூட நம்ம வந்து பெட்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ பெட்டு தான் நல்லா தானே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி அந்த சைடு ஒரு ரூம் இருக்கும். ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு பெட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரைட் சைடில் இருக்கிற ரூம் வந்து பார்த்திங்கன்னா கேமிங் ரூமு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்க்ரீன் வந்து போடல, ஸ்க்ரீனு பிசி வந்து வைக்கலை. ஸோ அதுக்கு பேர் வந்து கேமிங் ரூமு. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே டிவி ரூம். இது வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடில் வந்து புக்ஸ் எல்லாம் படிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கபோர்ட் இருக்கும். ஸோ அந்த கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு புக்கு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிவி. இங்கே வந்து உட்காந்து சோஃபாவில் உட்காந்து டிவி பார்க்குற மாதிரி இது பண்ணலாம். ஸோ அங்கே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஏர் கண்டிஷனர் வச்சுருக்கேன்.
இதெல்லாமே ஃப்ரீ ஃபயரில் இருக்கிறது தான். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதே மாதிரியே அந்த சைடு இருக்கும் பார்த்திங்களா, ஸோ வந்து டிவி. ஸோ இந்த டிவி ஸ்க்ரீன் வந்து நீங்கள் மாத்திரம்னா மாற்றிக்கலாம், மேலே வந்து ஒரு லேயர் போட்டு நீங்கள் வந்து உங்கள் வீடியோ போடுற மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைனிங் ரூம் பார்க்கலாம். ஸோ டைனிங் ரூமு அப்புறம் சமையல் ரூம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒட்டுக்காக தான் இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக தான் இருக்கும், அதுவுமே இடையில ரெக்கார்ட் ஆகிறதுல. ஸோ ரெக்கார்டு வந்து பார்த்திங்கன்னா இடையில கட் ஆகிடுது, ஏன்னா ஷோவாக மாட்டேங்குது, எல்லாமே ஷோவாக மாட்டேங்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைனிங் ரூம் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ரூமு. ஸோ டைனிங் ரூமு சமையல் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரே ரூமில் தான் நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளு. சுத்தமாக இந்த சேரை வந்து காப்பி பண்ணி மீட்டு அந்த சைடு ரெண்டு போட்டு வச்சுக்கோங்க. அந்த சோஃபா வந்து மாற்றாம விட்டேன், அதாவது அந்த இன்னொரு சேர் வந்து பார்த்திங்கன்னா அது மாற்றாம விட்டேன். அந்த ரெண்டு பக்கம் சேரை வந்து இதை காப்பி பண்ணி அந்த சைடு வச்சுக்கோங்க. ஸோ இந்த அனிமேஷன் வீடியோ வந்து நீங்கள் இதில் சூப்பராக மேக் பண்ணலாம், எல்லாமே ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபெசிலிட்டிஸ் தேவைன்னா ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாத்ரூம் இருக்குது. ஸோ அந்த பாத்ரூம் பார்க்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃப்ரீ ஃபயரில் கிளாக் டவரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதே பாத்ரூம் தான், வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷவரு வாஷ் பேசனோட அந்த மூணோட அந்த பாத்ரூம் இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்குது. ஸோ ஓகே, இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ அனிமேஷன் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு வந்து சூப்பரான ப்ளேஸ் தான் நினைக்கிறேன், ஓரளவுக்கு சூப்பரான ப்ளேஸ் தான். ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள் லைட்டாட ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, ஏன்னா லைட்டு போட்டால் ஃபுல் ஹேங் ஆகிட்டு இருக்கு எனக்கு. என்னோடய கிராஃபிக்ஸ் வந்து பத்தலை, கிராஃபிக்ஸ் வந்து பத்தலை. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா இல்லையானு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இருக்க வாட்ஸ்அப் குரூப்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எப்படி இருக்குங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலே வந்து இருக்கு தெரியுது பார்த்தீங்களா பிளாக் கலரில், அதுதான் பார்த்தீங்கன்னா லைட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து பிடிக்கலாம் டெலிட் பண்ணுறோம் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இல்லைனா கலர் மாத்திரம்னா மாற்றிக்கலாம் லைட் கலரு. ஸோ எனக்கு லைட் வேணால் நார்மலாக இருக்க மாதிரி இருந்தால் வேணும்னா. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன் கலர் வந்து சன்னோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகப்பட்டீங்கன்னா ஸோ வெளிச்சம் வந்துடும். ஸோ கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாய் சர்வைவர்ஸ், சப்ஸ்கிரைப் அண்ட் பிரஸ் தி பெல் ஐகான் ஃபார் மோர் ஆசம் கண்டென்ட். See you in the next video.